ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் ஒரு விலாகோ இல்லை நிறைய டீட்டெயில்ஸ் பேசுகிறதுக்காகவோ உள்ள வீடியோ இது இல்லை. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக 8ஆம் தேதி ஒரு ஆக்சிடெண்ட், ஹெலிகாப்டர் ஆக்சிடெண்ட் நடந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். அதில் போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டோட முப்படை தளபதி. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிபின் ராவத். அவங்க போயிருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் சோல்ஜர்ஸ் போயிருந்தாங்க, அவங்க ஒய்ஃப் போயிருந்தாங்க. ஸோ அவங்க போகிற வழியில் ஆக்சிடெண்ட் ஆகி அவங்க இறந்து போனாங்கங்கிற நியூஸ் நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பேரதிர்ச்சியாக இருந்திருக்கும். நம்ம அதை பற்றி இது வரைக்கும் ஒரு வீடியோ போடலை. ஸோ அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த 14 பேர் போனதில் ஒருத்தர் கேப்டன், அந்த விமானத்தோட ஓட்டின கேப்டன் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் தீக்காயத்தோடு அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஸோ இப்போ நியூஸ் படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் இறந்து போனதாக ஒரு தகவல். ஸோ முதல்ல எல்லோரும் அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்திடலாம் நம்ம சேனல் சார்பாக. ஸோ நம்ம இது வரைக்கும் அவங்கள பற்றி நம்ம பேசவே இல்லை. ஸோ இன்னும் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் மட்டும்தான் நிறைய காயத்தோடு தப்பியிருந்தார். நம்ம எப்படியாவது அவர் ரிட்டன் வருவார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோரும் அவருக்காக ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அவர் வந்திருந்தாருன்னா கூட நமக்கு நிறைய உண்மை தகவல் நமக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி அந்த ஃப்ளைட் ஹெலிகாப்டர் ஆக்சிடெண்ட் ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு துல்லியமான எல்லா தெளிவான தகவலும் நமக்கு கிடச்சிருக்க சான்சஸ் இருந்தது. பட் அது இப்போ கிடைக்க முடியாத சூழ்நிலையில் போயிடுச்சு. ஸோ அது கூட ஒரு விஷயம் இல்லை, அவர் தப்பி வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அது கடவுள் சித்தப்படி அவருக்கு என்ன நடக்கணுமோ அது நடந்திருக்குது. இப்போது எப்படி சொல்கிறது, அதாவது அந்த 14 பேர் போனாலும் கரெக்டாக அவர் ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு அவர் பேர் வருண் சிங், கேப்டன் வருண் சிங். அவங்க வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி பெங்களூரில் தான் அவங்கள இப்போ ஐ ட்ரீட்மெண்ட்டுக்காக அங்கே வச்சுருந்தாங்க ஹாஸ்பிட்டலில். ஸோ இப்போ அன்றைக்கி அவர் இறந்துருக்காருன்னு சொல்லி இப்போ நியூஸ் வந்திருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம அது எவ்வளோ தான் இது மனுஷ காரியங்கள்ங்கிறது இப்படி தான் இருக்கும் போல் இருக்குது. 14 பேரில் ஒரு ஆள் வந்தால் நம்ம எல்லோரும் நினச்சிட்டு போனால் கண்டிப்பாக அவர் மீண்டும் வருவார் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணமாக இருந்திருக்கும். பட் அவரால் இன்றைக்கி வர முடியல, அவர் இறந்துருக்காரு. போதும். ஹெலிகாப்டர் பற்றி பார்த்திங்கன்னா, அது இருக்கிறதுலே ஒவ்வொரு நாட்டிலும் ரொம்ப ஹை எண்டான ஒரு வேரியண்ட்டான ஹெலிகாப்டர் தான் அது. ஆனால் அந்த ஹெலிகாப்டரில் போயிருக்கும்போது இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்கு, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது அதில் ஆச்சரியப்படறதுக்கு எதுவுமே இல்லை. கடவுள் நமக்கு மேலே இருக்க கடவுள் அது என்ன தீர்மானம் நம்மளை பற்றி வச்சுருக்கிறாரோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்குங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்குது. எப்படியோ 14 பேரில் 13 பேர் இறந்தாங்க. ஸோ அதுக்கு அரசு நல்ல ஒரு முறையில் அவங்க செஞ்ச உழைப்பு, அவங்களோட வேலைக்கு தகுந்த மாதிரி அவங்கள அடக்கம் பண்ணியிருந்தாங்க. துப்பாக்கியெல்லாம் வச்சு அவங்களுக்கு குண்டுகள் முழங்க, பீரங்கி முழங்க அவங்கள அடக்கம் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா, கேப்டன் வருண் சிங் அவங்க இறந்துருக்காங்க. ஸோ நமக்கு ஆழ்ந்த அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் தெரிவிச்சுக்கலாம். இவ்வளோ நாள் அவங்கள ட்ரீட்மெண்ட்டில் அதாவது நல்லபடியான கேரிங் கொடுத்தனால தான் அவர் இத்தனை நாள் வரைக்கும் 8ஆம் தேதி நடந்த ஆக்சிடெண்ட்டு இன்றைக்கி வரைக்கும் அவர் உயிரோடு வச்சுருந்தாங்க. அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக இவ்வளோ நாள் இருந்திருக்கும். ஸோ இதுக்கு மேலே அவர் இல்லை, நோ மோர் அவங்க. ஸோ அவங்க குடும்பங்களுக்கு நம்ம ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மளோட வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடக்கலாம், எப்போ வேணாலும் எது நடக்கலாம். ஸோ மனித வாழ்க்கைங்கிறது நிரந்தரமான வாழ்க்கை இல்லை. இருக்கிற வரைக்கும் எல்லோரும் சந்தோஷமாக சமாதானமாக எல்லோரோட அன்பாக இருப்போம். இதுதான் என்னோடய எண்ணம். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் எல்லோரும் அவங்களோட குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பொறுத்தளவில் நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோ எடுக்கலை. ஸோ கண்டிப்பாக அவங்க நம்ம நாட்டுக்காக உயிரை நீத்த தியாகிகள், அப்படி தான் நம்ம அதை எடுத்துக்கணும். அது எந்த விதத்தில் ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட் நடந்துங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் எப்படியோ அவங்க மரணத்தை நோக்கி போயிருக்காங்க. போனாலும் அவங்களோட ஒரு பழமொழி சொன்ன மாதிரி அவங்க மண்ணில் விழலை, இப்போ தான் அவங்க எழும்பியிருக்காங்க. அந்த மாதிரி வீரத்தை விதைச்சிருக்கோம் அந்த மாதிரி. ஆனால் அவங்க குடும்பத்தாருக்கு அது பெரிய இழப்பாக இருந்தாலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நம்ம பார்த்தோம். அந்த வீடியோ நியூஸில் போட்டிருந்தாங்க, நிறைய சேனல்களில் போட்டிருந்தாங்க. அவங்க குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்க கொண்டு அவங்க அப்பாவை தேடிச்சு, அப்படி தேடிச்சு அவங்க ஒய்ஃப், வேறு ஒருத்தரோட ஒய்ஃப் சந்தோஷமாக வாங்கினாங்களாம். அந்த தேசிய கொடியை சந்தோஷமாக வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டாங்க. ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒவ்வொரு விதமாக அதை எடுத்திருந்தாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் இன்றைக்கி அவங்க குடும்பங்கள் பரிதாபிக்கப்பட்ட நிலைமையில தான் இருக்கும். இப்போது அதில் இந்த 14 பேரோட குடும்பத்தோட எண்ணமும் 13 பேரோட குடும்பத்தோட எண்ணமும் வருண் சிங் அவங்க உயிரோட திரும்ப வருவாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணத்தில் இருந்திருக்குமே தவிர, அவர் இப்படி ஒரு இறப்பை தழுவார் அப்படிங்கிறத யாருமே நினச்சி பார்க்கல. நம்மளும் நினச்சி பார்த்துக்கூட லட்சக்கணக்கான மக்கள், நீங்களும் சரி, நானும் சரி, என் ஃபேமிலியும் சரி, உங்கள் ஃபேமிலி எல்லாருமே, உலக மக்கள் எல்லாருமே, அந்த நியூஸ் தெரிஞ்ச எல்லாருமே அந்த குடும்பத்துக்காக தான் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ உங்கள் ப்ரேயர்னால் இவ்வளோ தூரமாவது அவர் வாழ்ந்திருக்காரு இந்த உலகத்தில், இந்த ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம். ஸோ அவரோட ஆத்மா சாந்தியோடு நம்ம எல்லோரும் இறைவனை பிரார்த்திப்போம். மேலும் இது போல் ஒரு சம்பவம் நம்ம நாட்டிலேயோ இந்த உலகத்திலேயோ எங்கேயுமே நடக்கக்கூடாது. அதெல்லாம் அவங்கெல்லாம் நம்ம நாட்டில் இருந்தாங்கன்னா இன்னும் பல உயிர்கள் தேசத்தோட எல்லையில் நின்று பாதுகாக்கக்கூடிய வீரர்கள் அவங்க.
கேப்டன் நம்ம பிபின் ராவத் அவங்கள முக்கியமாக சொல்லி ஆகணும். முப்படைக்கு தளபதி அவங்க தான் இன்றைக்கி நம்ம நாட்டு எந்த ஒரு கண்ட்ரியும் அதர் கண்ட்ரிஸ் வந்து நம்ம நாட்டில் வந்து ஒரு பாதுகாப்பான நம்மளை வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம். நல்ல ஒரு மனிதர், அவரோட குடும்பம், அவர் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ண அவங்களோட சோல்ஜர்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஒய்ஃப் பிபின் ராவத் அவங்களோட ஒய்ஃப் எல்லாருமே இறந்துருக்குறாங்க. ஸோ எல்லாருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஸோ நம்ம நாட்டில் இனிமேல் இதை மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்காண்டி கடவுள் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். அந்த மாதிரி தலைவர்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். கடவுள் கிருபையில் நமக்கு கிடச்சிருந்துருக்கு. ஸோ இதுக்கு மேலே இப்படி ஒரு விபத்து நடக்காத அளவுக்கு இயற்கை நமக்கு சாதகமாக இருக்கணும். இதில் வந்து சொல்கிறாங்க இயற்கை சூழ்நிலை காரணமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் இன்றைக்கி அவங்க இறந்துருக்காங்க. இனிமேல் இதை மாதிரி ஒரு காரியங்கள் நம்ம நாடுகளில் நடக்காத வரை நம்ம ப்ரேயர் பண்ணிக்குவோம். ஸோ இதுதான் என்னோட வீடியோ. ஸோ இது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த வீடியோவை நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள் அந்த குடும்பத்துக்காக, அவங்களோட குழந்தைகளுக்காக, அவங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்காக நீங்கள் எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கணும். எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னோடய ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், அவங்க குடும்பத்துக்காக நீங்கள் எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நீங்களும் அவங்க ஃபேமிலிஸோட அவங்களுக்கு ஒரு மௌன அஞ்சலி செலுத்திங்க. இதுதான் இந்த வீடியோ. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஆழ்ந்த அனுதாபங்கள். அவ்வளோதான்.